ஹாய் கைஸ், வெல்கம் டு பிஜிஎல்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லா ப்ராடக்ட்டுமே இப்படி நம்ம இந்த செட்டப் நான் போன வீடியோவில் செஞ்சிருப்பேன். ஃபஸ்ட் டைம் கோதுமை போட்ட வீடியோவில். இப்போ நம்ம டெய்லி நம்ம வந்து அடைக்கணுன்றது டெய்லி அடைச்சிடுவோம், அது பாட்டு விரட்டி கிடக்கும் நைட்டு. இப்போ வந்து நான் திறந்து விடுறேன் எல்லாத்தையும். நான் தண்ணி வச்சுட்டேன், மஞ்சள் தண்ணி இன்றைக்கி வச்சுருக்கேன். நீங்கள் எல்லாத்தையுமே திறந்து விடுறேன். நம்ம ஃபஸ்ட்டு எந்த பேரை திறந்து விட போகிறோம்னா, இந்த பேரை நம்ம திறந்து விட்டுக்கலாம். திறந்து விட்டோன்னே பறந்து வரும்னு நினைக்கிறேன். 2 பேரையும் உங்களை திறந்து விட்டுக்கலாம். நம்ம இங்கிட்ட ஒரு கூண்டு இருக்குது, அதுக்கு இறங்கிடும் பயந்துட்டு. இந்த இதில் ஒரு 2 இன்னைக்கு வேறு இன்னும் அந்த இதில் 2 முஸ்லீம் அடிச்சு விட்டோம், அதையும் திறந்து விட்டோம். நம்ம இறைய தூணோடனே எல்லாம் பறந்துட்டு வரும். தூவி விட்டுக்கலாம் இறைய. நம்ம இன்றைக்கி கோதுமை போடுவோம், நம்ம மிக்ஸ்டு ஃபுட்டே போடுவோம். அது ஏன்னா காலியாக மாதிரி இருக்குது. பாருங்க, அமெரிக்கன் தான் இருக்குது, எதுவும் வர மாட்டேங்குது. ஏதாவது கீழே கட்டி விட்டுலாம். நம்ம பிடிச்சாச்சு. பக்கத்து வீட்டில் எல்லாம் சவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இது நம்ம காலில் பிளாக் இருக்கிறது இறங்கிட்டான் மேலே. இந்த மேலே ஒருத்தனை பிடிச்சிட்டேன். இந்த பிஜிஎம் வந்துட்டு இறங்கிட்டான். இறக்கி எல்லாத்தையும் கீழே இறக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கூண்டையும் திறந்து விட்டுலாம், படங்கு ஓடிக்கலாம். இது வந்து பெருசு ஆணு, கீழே இருந்துட்டோம். உள்ளே இருக்குது பாருங்க, தெரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லா புறாவும் இப்போ வந்து நம்ம திறந்து விட்டாச்சு. எல்லாமே அதோட இடத்துக்குள்ள அது பாட்டுக்கு கிடக்கி இந்த எல்லாம் இறங்கி சாட ஆரம்பிச்சிச்சு. யாரு வசூல் தான் நினைக்கிறேன். 2 ரோமர் நிற்க பாருங்க. அது ரோமர் இடத்த மாற்றிக்கிட்டே இருக்குது. இங்கே ஒரு வாட்டி நிற்க, அங்கே ஒரு வாட்டி போகுது. அது பாட்டுக்கு இடத்த மாத்திரம் மாற்றிட்டு போகணுன்னு விட்டுட்டேன். இவ்வளோ தான் இந்த வீடியோ. நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நல்ல இதாக சமைக்கிறேன். மறக்காமல் நம்ம இந்த சேனலை வந்து வேறு நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துடுறீங்க. அதில் மட்டும் நம்ம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாய் காய்ஸ்.